எனக்கு கொஞ்சம் விளையாட குழந்தை வர வேண்டும். சரி. மடியில் வைத்து விளையாட மதலை வர வேண்டும். ஆமா. அதுவும் கணவன் இல்லாத கை குழந்தை வேண்டும். ஏ பார்வதி, என்ன நீ கேட்கக்கூடிய வரமே புதுசா இருக்க. அப்படியா? அதாவது கணவன் இல்லாத கை குழந்தை வரம் கேட்கிற. அது எப்படிமா உனக்கு நான் தர முடியும்? புருஷன் இல்லாம பிள்ளை வேணும்னு கேட்கிற. சரி, அது எப்படி கொடுக்க முடியும்? ஒரு கணவன் மனைவி அறிந்து தெரிந்து பிறக்கக்கூடிய பிள்ளையே எப்படி இருக்கு? சுவர் இருந்தாத்தான் சித்திரை எழுத முடியும். சரி. மேகம் இருந்தாத்தான் மழை பொழியும். மழை பொழியும். கண்ணாடி இருந்தாத்தான் முகம் பார்க்க முடியும். சரி. அதாவது கருவுன்னு ஒண்ணு இருந்தாத்தான உருவாகும். நீ புருஷன் இல்லாம பிள்ளை வரம் கேட்கிற. சரி. எந்த வரம் கேட்டாலும் சரி, அந்த வரம் கேட்காது. ஐயா பகவானே, அத நீங்க நினைச்சா தரலாமே. ஏ பார்வதி, சரி, நான் நினைச்சா கொடுக்கலாம். சரி. இன்றைக்கு பூலோகத்தில் சரி, நீ இன்றைக்கு என் இடத்திலே புருஷன் இல்லாத புள்ள வரம் கேட்கிற. உனக்கு கொடுத்துருவேன். நாளை ஒரு நேரத்தில் இதே மாதிரி பூலோகத்து மக்கள் என்னை நினைத்து தவம் இருந்து என்கிட்ட இந்த வரத்தை கேட்டா நான் கொடுக்க முடியுமா? புருஷன் இல்லாத புள்ள வரம் வேணும்னு கேட்டா நான் எப்படி கொடுக்க முடியும்? இது கொடுக்கக்கூடிய வரம் இல்ல பார்வதி. அதனால இந்த வரத்தை நீ கேட்காத. அதனால என்ன வரம் கேட்டாலும் தாரேன். இந்த வரம் மட்டும் தர மாட்டேன். புருஷன் இல்லாத பிள்ளை வரம் மட்டும் கேட்காத. ஐயா பகவானே, அது எப்படி இருந்தாலும் சரி, சரி, எனக்கு கணவன் இல்லாத கை குழந்தைதான் வேண்டும். பார்வதி, என்ன நீ பொம்பளை. சரி. சில விவரங்கள் உனக்கு தெரியாது. சரி. அதாவது உலகத்திலே சரி, கணவன் மனைவி அறிந்து தெரிந்து பிறக்கிற புள்ள கை சொத்த கால் சொத்தையா பிறகு. கால் சொத்த கை சொத்த முருகன்னு குருடு. சரி. வாய் ஊமை. சரி. இப்படி அங்கமங்க குறைவோட பிறகு நீயும் கணவன் இல்லாத கை குழந்தை கேட்க. அந்த குழந்தை ஒருவேளை சரி ஏதாவது குறையோடு பிறந்தால் சரி என்கிட்ட திருப்பி ஆவலாதி சொல்லக்கூடாது. அதெல்லாம் உங்ககிட்ட ஆவலாதி சொல்ல மாட்டேன். அப்ப உனக்கு எப்படியாவது புருஷன் இல்லாத பிள்ளை வர வேணும். பிள்ளை வர வேணும். அப்ப நான் சொன்ன இடத்துக்கு அங்க வச்சு பிள்ளை தர. எங்க வரணும்? 1000 மண்டபம். அங்க 32ஆம் துடலுக்கு தூங்காத மணி விளக்கு அங்க சுடர் விட்டு எரிந்து கொண்டிருக்கு. ஆமா. அந்த சுடரின் முன்பதாகவே வந்து நின்று அந்த சுடர் ஒளி முன்பதாக நின்று